Hi friends, welcome to our channel. இன்னைக்கு காடை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காடைக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 6 வரமிளகா, 1 இன்ச்சு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு எல்லாம் போட்டு வறுத்துக்கோங்க. மசாலாவோட வறுபட்ட ஸ்மெல் வர்றது வரைக்கும் வறுத்து எடுக்கணும். மசாலா வறுபட்ட ஸ்மெல் வந்துருச்சு. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறின பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்ல நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 பே லீஃப், 1 இன்ச்சு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எல்லாம் பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 20 சின்ன வெங்காயத்தை நீட்ட வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணுறாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் சிறிதளவு உப்பு ஆட் பண்ணால் வெங்காயம் வேகமாக வதங்கிடும். அதுக்காக தான் நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் கிரேவி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது நம்ம 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ காடையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 5 காடை யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு காடையை 4ஆக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லாவே காடையில் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தா மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலாவை இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறி கொடுங்க. மசாலா காடையில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கிரேவியை கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சிறிதளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணுறதுனால காடை வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி நல்லாவே கெட்டியாகி காடைலாம் நல்லா வெந்துருச்சு. சுவையான காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.